தாய் தமிழ் பேசும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் முதல் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சுண்டைக்காயில் எப்படி வத்தல் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சுண்டைக்காயில் என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்கிறத பார்த்துக்கலாம். சுண்டைக்காய் இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களை அதிகரிக்க பயன்படுகிறது. இதனால் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புகளை முழுமையாக குணப்படுத்துகிறது. இரத்த நாளங்களில் உள்ள அடைப்பை சரி செய்யவும் பயன்படுகிறது. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வாரத்துக்கு ஒரு முறை சுண்டைக்காயை எடுத்து கொண்டு வரும்போது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்க பயன்படுகிறது. இப்போது வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பின்னாடி தோட்டத்திலே விளைஞ்சது. இது எப்படி கண்டுபிடிக்கிறது? காய் பார்த்திங்கன்னா டார்க் க்ரீனாக இருக்கும், அது பார்த்திங்கன்னா பிஞ்சு லைட் க்ரீனாக இருக்கும், அதுதான் முத்தின காய். அதை மட்டும் தேடி பார்த்து பறித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பிஞ்சாக போட்டிங்கன்னா அது கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முத்தின காயை முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. பறித்து எடுத்தாச்சு. இப்போது ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்துக்கலாம். அதில் பறித்த சுண்டைக்காயை கொட்டி நல்லா அலசி எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் அலசின தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் அதை அந்த செடிக்கே ஊற்றிடலாம். அலசி எடுத்த சுண்டைக்காயை உங்கள்கிட்ட இதுமாரி உரல் இருந்தால் அதில் 4 நாளாக போட்டு நசுக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா அதிகமாக போட்டால் ரொம்ப உடஞ்சிரும். அதனால் ஒரு 4, 5 அப்படி போட்டு நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நீ நசுக்கி எடுத்த சுண்டைக்காயை ஒரு பவுலில் கல் உப்பு போட்டு நல்லா அலசிக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு கல் உப்பு பயன்படுத்திங்க, ஏன்னா அதில் உவர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதை அப்படியே 3 நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் வெயிலில் ஒரு காட்டன் துணி போட்டு வெயிலில் உலர வைங்க. ஒரு நாள் வெயிலில் உலர வச்சுட்டு மறுநாள் நிழலில் கூட உலர வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த கலரில் வத்தல் கிடச்சிரும், சுண்டைக்காய் வத்தல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் சேனல் மிம்லஸ் ஃபேமிலி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.